அனலடிக்கும் காய்ச்சல், வறட்டு இருமல், உடல் வலி இவையெல்லாம் இருந்தால் கவலையே வேண்டாம். அஞ்சரை பெட்டியில் இருக்கிற மருந்துகளே முதலுதவியாக பயன்படும். இஞ்சி, சுக்கு போன்றவை இருமல், சளி தொந்தரவுகளுக்கு அருமையான மருந்துகள். வீட்டு அஞ்சரை பெட்டியில் அவற்றை வைத்திருப்பது கூடவே டாக்டர் இருக்கிற மாதிரி. கடுகு அரைச்சு பாதங்களில் பூச ஜலதோஷம் குணமாகும். சளியால் பாதிக்கப்பட்டவர்கள் லவங்கப்பட்டை, லவங்கம், மிளகு மற்றும் தேன் ஆகியவற்றை நீரில் கலந்து கொதிக்க வைக்க வேண்டும். இதை வடிகட்டி குடிச்சிட்டு வந்தோன்னா தொண்டை வலி தீரும். சளி தொல்லை அதிகமாகிறதையும் தடுக்கலாம். கொரோனா, பன்றி காய்ச்சல், சிக்கன்குனியா போன்ற மிகப்பெரிய நோய்கள் கூட வீட்டு மருத்துவத்தில் குணமாகி இருக்க. வைரஸ் காய்ச்சலையும் வீட்டு மருத்துவத்தில் சமாளிக்கலாம். காலை வேளையில் எழுந்தவுடன் பால் கலந்த டீ, காஃபி சாப்பிட்றதுக்கு பதிலாக சூடான நீரில் லவங்கப்பட்டையை தூளாக்கி அதனுடன் தேன் கலந்து பருகி வர தொண்டைக்கு இதமாக இருக்கும். லவங்கப்பட்டையை தவறாமல் உணவில் சேர்த்து கொள்ளணும். அதோடு இஞ்சியையும் சேர்த்து கொள்வதன் மூலமாக சளி தொந்தரவிலிருந்து விடுபடலாம். கொதிக்கும் நீரில் சிறிதளவு சுக்குத்தூள், எலுமிச்சம் சாறு, தேன் கலந்து சேர்த்து பருகலாம். ஜாதிக்காய்க்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கு. சூடான பாலில் சிறிதளவு தேன் சேர்த்து அதனுடன் ஜாதிக்காய், ஏலக்காயை பொடித்து போட்டு பருகலாம். இது சளி காய்ச்சல் வராமல் தடுக்கும். வந்தாலும் எளிதில் குணமாகும். தூதுவளை ரசம் வைத்து சாப்பிட்டோன்னா ஜலதோஷம் பிடிக்காது. சின்ன வெங்காயம் சளியை முறிக்கக்கூடியது. சின்ன வெங்காயத்தை சிறியதாக நறுக்கி எண்ணெய் விட்டு வதக்கி மிளகுத்தூள் கலந்து சாப்பிட்டோம் அப்படின்னா நெஞ்சில் பிடித்திருக்கக்கூடிய சளி கரையும். வறட்டு இருமல் இருந்தாலும் கூட குணமாகும். இஞ்சியை இடித்து சாறு எடுத்து அதனோடு சிறிதளவு தேன் கலந்து குடிக்க மார்பு சளி தீரும். ஏலக்காயை பொடி செய்து சீரகத்தை தூளாக்கி அதனுடன் நெய் கலந்து காலையும் மாலையும் சாப்பிட்டு வர சளி தொந்தரவுகள் கட்டுப்படும். ஏலக்காயை பொடி செய்து சுடுநீரில் கலந்து டீயா தயாரித்து குடிக்கலாம். இது சளி, வைரஸ் காய்ச்சல் உள்ளிட்ட தொற்றுகள்லேருந்து நம்ம காக்கும். மூக்கடைப்பு தொல்லை அதிகமாக இருந்ததுன்னா ஓம விதைகளை துணி ஒன்றில் வைத்து முடிச்சு மாதிரி போட்டு நேரடியாக மூக்கில் வைத்து அதன் மணத்தை இழுத்து சுவாசிக்க வேண்டும். மூக்கில் ஏற்படக்கூடிய அடைப்பினை இது சரி செய்யும். சளி, தொண்டை வலி, காய்ச்சல் இவற்றிற்கு சீரகம் நல்ல மருந்தாக இருக்கும். இதில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு தன்மை உடல்நல குறைபாடுகளை நீக்கும். சளி பிடிக்கிறதுக்கான அறிகுறிகள் தெரிஞ்சதுன்னா ஒரு நாள் முழுவதும் எதுவும் சாப்பிடாம பட்டினி இருக்கலாம். காய்ச்சல் நேரங்களில் சுடு கஞ்சி வைத்து சாப்பிடலாம். மிளகு ரசம், கொள்ளு ரசம் சாப்பிடலாம். மூலிகை சூப் குடிக்கலாம். இதன் மூலம் உடலில் இருக்கக்கூடிய அனைத்து நச்சுத்தன்மை கொண்ட பொருட்களும் வெளியேறிடும். எந்த உணவையும் சூடாக சாப்பிட்றது தொண்டைக்கு இதமாக இருக்கும். ஜலதோஷம் பிடித்த நேரங்களில் செரிக்கிறதுக்கு சிரமமான உணவுகளை தவிர்க்கணும். சளி தொந்தரவு இருக்கக்கூடிய நாட்களில் எண்ணெயில் பொரித்த உணவுகளை சாப்பிடாம வேக வைத்த காய்கறி உணவுகளை மட்டும் சாப்பிடலாம். எண்ணெய் மற்றும் வாசனை பொருட்கள் கலந்த உணவு, பால் சார்ந்த உணவுகளை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. சுடுநீர் தொண்டைக்கு இதமாக இருக்கும். சளி மற்றும் இருமல் இருக்கிறவங்க சுடுநீரை குடிக்கிறத வழக்கமாக வச்சுக்கணும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் இருந்தது அப்படின்னா வீட்டு மருத்துவத்திற்கு சளி தொந்தரவு கண்டிப்பாக கட்டுப்படும். அதற்கு கட்டுப்படாவிட்டால் கண்டிப்பாக மருத்துவர்கிட்ட போக வேண்டியது அவசியம்.